ஆளுநர் ஆர்.என். ரவி மீண்டும் சர்ச்சை பேச்சு. அரசியல் தலைவர்கள் கண்டனம். போகும் இடங்களில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வடலூர் 10,000 ஆண்டுகள் பழமையான சானதான தர்மத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார் என்று ஆளுநர் ஆர்.என். ரவி பேசியதற்கு கடும் கட்டணம். வடலூரில் பார்த்திங்கன்னா 10,000 ஆண்டுகள் பழமையான சானதான தர்மத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார் அப்படின்னு பேசியிருக்காரு. தமிழக அரசின் செயல்பாடுகளில் தலையிடும் ஆளுநர் ஆர்.என். ரவியை கண்டித்து அவர் செல்லும் இடங்களில் திமுக கூட்டணி கட்சிகள் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் 200வது ஜெயந்தி விழா நேற்று நடந்தது. இதில் ஆளுநர் ஆர்.என். ரவி கலந்து கொண்டு பேசியது. உலகின் மிகப்பெரிய ஞானியான வள்ளலார், சானதான தர்மத்தின் மாணவனாகிய நான் பல ரிஷிகளின் நூல்களை படித்தவன். அப்போது வள்ளலாரின் நூல்களையும் படித்தபோது மிக பிரமிப்பை ஏற்படுத்தியது. 10,000 வருடம் சானதான தர்மத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார் பேசியுள்ளார். ஆளுநர் இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு வலுத்துள்ளது. கடலூரில் ஆளுநருக்கு எதிர்ப்பாக கருப்பு கொடி காட்டப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினர். போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். தமிழ்நாட்டில் சனாதன தர்மத்தை தொடர்ந்து உயர்த்தி பிடிக்கும் ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். சனாதனத்திற்கு ஆதரவாகவும் மதச்சார்பின்மைக்கு எதிராகவும் ஆளுநர் தொடர்ந்து பேசுவது அவர் வதிக்கும் பதவிக்கு அழகல்ல என்று அரசியல் கட்சியினர் கூறியுள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆளுநர் பார்த்திங்கன்னா இத்தகைய பேச்சுக்கு பார்த்திங்கன்னா கடும் கட்டணம் கொடுத்துருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்ட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆள்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலை நோக்கி வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.